ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் கோல்டன் நிலா சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் குழந்தைகளுக்கு சளி இருமல் தொல்லை நீங்கள் ஈஸியாக 4 டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. டிப் நம்பர் 1, ஓமவல்லி இலையை விளக்கு சூட்டில் முன்னாடி பின்னாடி 2 செகண்ட் காமிச்சு அதை கையில் கசக்குனிங்கன்னா ஓமவல்லி இலையோட சாறு வரும். அதை கொஞ்சமாக சுடுதண்ணியில் கலந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இருமல் சளி வேகமாகவே சரியாயிரும். 2லேருந்து 6 மாதம் வரை உள்ள குழந்தைங்களுக்கு 5 சொட்டு சாரை சங்கில் கொஞ்சமாக சுடுதண்ணி கலந்து கொடுக்கலாம். 6 மாதத்துலேருந்து 1 வயசு வரை உள்ள குழந்தைங்களுக்கு அரை சங்கு அளவுக்கு சுடுதண்ணி கலந்து கொடுக்கலாம். அதுக்கு மேலே 1 சங்கு அளவு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். தொடர்ந்து 3லேருந்து 5 நாள் காலையிலையும் சாயங்காலமும் இந்த மாதிரி கொடுத்தோம்னா கண்டிப்பாக டக்குன்னு குழந்தைங்களுக்கு சளி தொல்லை நீங்கிவிடும். டிப் நம்பர் 2, தூதுவளை இலையை கையில் நல்லா கசக்குனிங்கன்னா அதிலிருந்து சாறு வரும். அந்த சாறை 2 அல்லது 3 சொட்டை சுடுதண்ணியில் கலந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா சளி இருமல் டக்குன்னு சரியாயிரும். அதே மாதிரி தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைங்களா இருந்தாங்க அப்படின்னா அந்த தூதுவளையை ரசம் வச்சு தாய்மார்கள் குடித்தாங்க அப்படின்னாலும் பிள்ளைங்களுக்கு சளி டக்குன்னு இறங்கிரும். டிப் நம்பர் 3, ஒரு குழிக்கரண்டியில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை ஊற்றி அதை நல்லா சூடு பண்ணி அந்த சூட்டில் இருக்கிறப்ப அதில் ஒரு அரை கற்பூரத்தை நல்லா உதுத்து விட்டிங்கன்னா நல்லா அந்த சூட்லேயே கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறம் மிதமான சூட்டில் இருக்கப்ப அந்த எண்ணெயை குழந்தைங்களோட உடம்புல நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா மெயினாக குழந்தைங்களோட நெற்றி பகுதி, மூக்கு, நெஞ்சு பகுதி அந்த மாதிரி இடத்துலலாம் நல்லா தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு சளி நல்லா இறங்கிரும். டிப் நம்பர் 4, வெற்றிலையில் பேபி விக்ஸை நல்லா தடவி அதை சூட்டில் காமிச்சிங்கன்னா அந்த விக்ஸ் நல்லா இலகி வரும். இலகி வரப்போ அதை எடுத்து குழந்தைங்களோட நெற்றி பகுதி, மூக்கு, நெஞ்சு பகுதி, அக்குள், அப்புறம் பின்னாடி முதுகு பகுதியெல்லாம் தடவி விட்டிங்கன்னா பிள்ளைங்களுக்கு இருமல் சளி டக்குன்னு இறங்கிரும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ. டாடா, பாய்.